வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான பட்டர்ஃப்ளை சிக்கன் எப்படி செய்து பார்ப்போங்க. 1/2 கிலோ எலும்பில்லாத சிக்கன் வாங்கி க்ளீனாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துப்போங்க. 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்குங்க. ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. 1 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு 1/2 லெமன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடயே ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 1/2 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிப்போம். பாருங்க, 1/2 மணி நேரம் சிக்கன் நல்லா ஊறி இருக்கு. 2 உருளைக்கிழங்கு எடுத்து தோல் எடுத்துட்டு நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பவுலில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ உருளைக்கிழங்கு பீஸ் சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவில் லைட்டாக டிப் பண்ணிக்கங்க. இப்போ ஒரு சிக்கன் பீஸ் வச்சுப்போங்க. வச்சுட்டு இது போல் குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்குலையும் உள்ளே சிக்கன்லேயும் திருப்பி உருளைக்கிழங்குலையும் இதே போல் எல்லாத்தையும் செஞ்சுப்போங்க. எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிப்போங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் காய வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பீஸாக எண்ணெயில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அடுப்பு ஸ்லோலே வச்சுக்கோங்க. சிக்கன் வேகணும். இப்போ நம்ம லைட்டாக திருப்பி விட்டுப்போங்க. ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி விட்டுக்கிட்டே இருப்போம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துச்சுங்க. இப்போ நம்ம பிளேட் எடுத்துப்போம். இருக்கிறது இதே போல போட்டு எடுத்துப்போங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான நல்ல டேஸ்டான கிறிஸ்பியான பட்டர்ஃப்ளை சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்எஸ் குக்கிங் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.